வெல்கம் டு தர்ஷ்மாம் லைவ் சேனல். இன்னைக்கு எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, குழந்தைங்களுக்கு சூப்பராக வெயிட் போடக்கூடிய நட்ஸ் பவுடர் பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த நட்ஸ் பவுடர் வந்து உங்கள் குழந்தைக்கு 9 மாதத்துலேருந்து கொடுக்க ஸ்டார்ட் பண்ணுங்கள். நான் ஏன் 9 மாதத்தில் கொடுக்க சொல்கிறேன் அப்படின்னா, இப்போது 7-8 மாதத்தில் வந்து நம்ம நட்ஸ் வந்து இன்ட்ரடியூஸ் பண்ண ஸ்டார்ட் பண்ணியிருப்போம். நம்ம ஃபஸ்ட் டைம் வந்து குழந்தைங்களுக்கு நட்ஸ் வந்து கொடுக்கும்போது இது போல் நட்ஸ் பவுடராக கொடுக்க வேண்டாம். ஏன்னா நம்ம தனித்தனியாக வந்து குழந்தைங்களுக்கு நட்ஸ் கொடுத்து பார்த்தா தான் ஏதாவது ஒரு நட்ஸில் வந்து அலர்ஜி இருந்தால் கூட உங்கள் குழந்தைங்களுக்கு தெரியும். ஃபஸ்ட் டைம் வந்து நம்ம இப்படி சேர்த்து கொடுத்தோம் அப்படின்னா, குழந்தைங்களுக்கு இதில் ஏதாவது ஒரு பொருள் வந்து ஒத்துக்கலை அப்படின்னா நம்மளால் கண்டுபிடிக்க முடியாது. இப்படி சேர்த்து கொடுக்கும்போது அதனால தான் ஃபஸ்ட் டைம் வந்து தனித்தனியாக கொடுத்து செக் பண்ணுறது ரொம்பவே நல்லது. இப்போது நட்ஸ் பவுடர் எப்படி பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். இப்போது எல்லாமே வந்து ஒரே அளவு எடுத்து வச்சுருக்கிறேன். கொஞ்சம் பிஸ்தா, கொஞ்சம் பாதாம், கொஞ்சம் முந்திரி, இது கூடவே வந்து வேர்க்கடலை கொஞ்சம் எடுத்து வச்சுருக்கிறேன். இப்போது ஒரு கப்பில் வந்து மெஷர் பண்ணுறீங்க அப்படின்னா, அதே கப்பில் வந்து மீதி எல்லாத்தையுமே மெஷர் பண்ணி ஒரே அளவாக எடுத்துக்கோங்க. அதே போல் கொஞ்சமாகவே செஞ்சு வச்சுக்கோங்க. நிறையா வந்து செஞ்சு குழந்தைங்களுக்கு ரொம்ப நாள் வச்சு கொடுக்க வேண்டாம். இப்போது பாதாம் வந்து 1லேருந்து 2 நிமிஷம் வந்து வறுத்து எடுத்துக்கலாம். இப்போது இந்த அளவுக்கு வறுத்த பின்னாடி இது கூடவே வந்து இப்போது முந்திரி, இது கூடவே வந்து பிஸ்தா, நெக்ஸ்ட் வந்து வேர்க்கடலை எல்லாத்தையும் வந்து 1லேருந்து 2 நிமிஷம் வந்து வறுத்துக்கிட்டா போதும். ரொம்ப நேரம் வந்து வறுக்க வேண்டாம், கருகிடும். லைட்டாக லோ ஃப்ளேமில் வச்சு வறுத்துக்கோங்க. இப்போது வேர்க்கடலையில் உள்ள மேலே உள்ள தோலெல்லாம் வந்து நான் வந்து ரிமூவ் பண்ணிட்டேன். பார்த்தீங்க அப்படின்னா நம்ம வறுத்த நட்ஸ் எல்லாத்தையுமே வந்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போது இது எல்லாத்தையுமே வந்து நல்லா வந்து ஆற விட்டுருங்க. அப்படியே சூடோடு அரைக்க வேண்டாம். அப்படியே நல்லா வந்து ஆற விட்டுட்டு இதை வந்து ஒரு மிக்ஸி ஜாருக்கு சேர்த்துட்டு நல்லா வந்து அரைச்சி எடுத்துக்கலாம் பவுடராக. இப்போது நான் வந்து மிக்ஸி ஜாருக்கு எல்லாத்தையுமே சேர்த்துட்டேன். இதை வந்து நல்லா பவுடராக அரைச்சி எடுத்துக்கலாம். நம்ம வந்து கொஞ்சம் கொஞ்சமாக விட்டு விட்டு அரைக்கணும். நம்ம ஒரே அடியாக அரைச்சோம் அப்படின்னா அது வந்து கட்டியாயிடும், எண்ணெய் தெரிகிற மாதிரி ஆகும். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா நல்லா சூப்பரான குழந்தைங்களுக்கு நல்லா வெயிட் போடக்கூடிய நட்ஸ் வந்து ரெடி ஆயிடுச்சு. இது போல் வந்து நல்லா அரைச்சி எடுத்துக்கோங்க. இது வந்து 9 மாதத்துலேருந்து எல்லா வயது குழந்தைக்குமே நம்ம வந்து செய்கிற உணவில் வந்து சேர்த்து கொடுத்தோம் அப்படின்னா அவங்களுக்கு வந்து நல்லாவே வந்து வெயிட் இன்க்ரீஸ் ஆகும். பிரெயின் டெவலப்மெண்ட்லாம் நல்லா உங்கள் குழந்தைக்கு வந்து இம்ப்ரூவ் ஆகும். இப்போது நம்ம செய்யக்கூடிய காலை அல்லது இரவு உணவு எதுலேயுமே வந்து குழந்தைங்களுக்கு கொஞ்சம் கொஞ்சமாக வந்து சேர்த்துக்கலாம். 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்து நம்ம குழந்தைக்கு செஞ்சு கொடுத்தோம் அப்படின்னா நல்லா வெயிட் இன்க்ரீஸ் ஆவாங்க. உங்களுக்கு இது போல் பேபி ஃபுட்ஸ் ஐடியாஸ் நிறையா வேணும் அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணிக்கோங்க. அப்படியே உங்கள் குழந்தைங்களுக்கு இது போல் செஞ்சு கொடுத்தீங்களா இல்லையான்றதை கமெண்ட்டில் தெரியப்படுத்துங்க. தேங்க்யூ.